ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்மளுடைய ஏஏசி பிளாக் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஏசி பிளாக்கை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஒரு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத தான் நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய முந்தைய பதிவுகளில் நம்ம பார்த்துருக்குறோம் தெளிவாக. ஸோ இன்றைய பதிவுலையும் நம்ம பார்க்க இருக்கிறது நம்மளுடைய ஃபஸ்ட்டு சைட் ஒர்க்கு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஆல்ரெடி நான் உங்களுக்கு இது ஃப்ளோர் மட்டத்துலேருந்தே நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்மளுடைய முந்தைய பதிவுகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அதை போய் மறக்காமல் பார்த்துருங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்குது. இப்போ நம்ம ரூஃப் ஒட்டியாச்சு. ஒட்டி இந்த வீடியோவும் நம்ம போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒட்டினதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு 20 நாள் க்யூரிங் கொடுத்து அதுக்கப்புறம் மேலே கைப்பிடி சோறும் எடுத்தாச்சு. இப்போ இது இன்னொரு உள்ள ஹால் பார்த்தாச்சு. அடுத்தது ஃபஸ்ட்டு ரூமு. ஸோ ஃபஸ்ட் ரூமில் நம்ம ப்ராசஸ்லாம் முடிச்சிட்டோம். இதில் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ 3 அடி மட்டத்தில் ஒரு பெல்ட்டு, 7 அடி மட்டத்தில் ஒரு பெல்ட் இருக்கும். லோடு ஆக்டிங் ஆகிறதுக்காக அந்த பெல்ட்டை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்றதையும் பார்த்துருக்கலாம். ரொம்ப குறுகிய காலகட்டத்திலேயே நமக்கு ஒரு வீடு அமைப்புங்கிறது வந்துருச்சு. ஸோ ஏஏசி பிளாக் யூஸ் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதில் என்ன பெனிஃபிட்னால், இந்த பெனிஃபிட் நமக்கு சீக்கிரமாக நம்ம ஒரு வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம். ஸோ நமக்கு ஆள் கூலி கொஞ்சம் குறையும். ஸோ அதுக்கடுத்து இப்போ 2 ரூம் பார்த்தாச்சு. ஸோ இப்போ செகண்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா ரூம் ப்ளஸ் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. அதுக்கடுத்து நம்ம கிச்சன் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், செவுரு ஏஏசி பிளாக்கை யூஸ் பண்ணி கட்டுறதுனால எவ்வளோ ஸ்மூத்தாக ஃபினிஷிங்காக இருக்குன்றதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கிச்சனு. ஸோ கிச்சன் மேடை போட்டாச்சு. இந்த இடத்துல அவங்க கஸ்டமர் ஷீட்டு போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால, ஸோ இந்த இடத்த நம்ம ஒட்டாமல் ஷீட்டு போடுறதுக்காக நம்ம ஒரு ஸ்லோப் அடித்து இந்த இடத்த விட்டாச்சு. ஸோ இது ஹால்லேருந்து ரூமுக்கு போகிற பாதை ப்ளஸ் கிச்சனுக்கு போகிற பாதை. இப்போ நம்ம கிச்சன்லாம் பார்த்தாச்சு, ரூமும் பார்த்தாச்சு, ஹாலும் பார்த்தாச்சு. ஸோ இப்போ அடுத்து நம்ம மாடி பார்க்க போகிறோம். இப்போ மாடி படிக்கட்டு நம்ம கட்டியாச்சு. ஸோ இதை நீங்கள் ரூஃப் பதிவிலேயே பார்த்துருப்பீங்க. அப்போ ப்ளைனாக இருந்திருக்கும். ஸோ இப்போ படிக்கட்டு கட்டியாச்சு. படிக்கட்டு கட்டி இப்போ மேலே கைப்பிடி சவரும் கட்டியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இது கைப்பிடி சவரு. கைப்பிடி சவரில் இப்போ நம்ம மேலே ஃபர்தராக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா, அதுக்காக நம்ம பில்லர் போஸ்ட் மட்டும் இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். ஒரு 3 அடி மட்டத்துக்கு பில்லர் போஸ்ட்டு போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த பில்லர் போஸ்ட் போட்டு எலிவேஷன் ஒர்க் பார்ப்பாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த எலிவேஷன் ஒர்க்கு, மாடி கைப்பிடி சுவர், அப்புறம் மாடிப்படியில் கைப்பிடி வைக்கிறது, ஸோ இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம பூச்சி வேலை பார்ப்போம். ஸோ இது டேரெக்டாக பூச்சி வேலையும் பார்க்கலாம், இல்லை நம்ம டேரெக்டாக பட்டி பார்த்துட்டு பெயிண்ட்டும் அடிச்சிடலாம். ஸோ அது வீட்டுக்காரங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்தது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம ஃபர்தராக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம அடுத்தடுத்த வீடியோஸை நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸில் பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். நன்றி, வணக்கம்.